ஹலோ ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாங்க, டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அந்த கேப்பில் நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். பட் இனிமேல் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் லாங் வீடியோ போடுறேன். அண்ட் ஷார்ட்ஸுக்கு எனக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலில் ஆட் பண்ணியிருக்க ஷார்ட்ஸ் அதெல்லாமும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து ஒரு சண்டே வ்ளாக் தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சண்டே ஒரு 3 மேலே வந்துட்டு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அண்ட் இங்கே வந்ததுலேருந்தே வந்துட்டு நான் வந்து பீச் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. பிகாஸ் சிங்கப்பூரில் வந்துட்டு நிறைய பீச் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நமக்கும் வந்துட்டு ஒரு தாட் இருக்கும் இல்லையா, சிங்கப்பூரில் பீச் எப்படி இருக்குது, எஸ்பெஷலி ஃபாரினில் பீச் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு அந்த ஆசை இருந்தது. ஸோ அதனால் இன்றைக்கி தான் ஃபைனலி பீச் கூட்டிகிட்டு போகிறோம் ஓகே சொல்லியிருக்காரு. அண்ட் பீச்சுக்கு வந்துட்டு என்ன காமிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து நம்ம விவோ சிட்டி எம்ஆர்டியில் இறங்கி இங்கே ஹார்பர் ஃப்ரண்ட்லேருந்து நம்ம சாண்டோசா போய் சாண்டோசாலேருந்து பீச்சுக்கு போகிறோம். ஸோ ஹார்பர் ஃப்ரண்ட் வியூ வந்து சூப்பராக இருக்கும். நிறையா ஃபெரி ஆகட்டும், ஓப்பனர் ஃபுட் கோர்ட் ஆகட்டும், அதெல்லாம் நிறையாவே இருக்கும். அண்ட் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம் விவோ சிட்டி மால். அண்ட் அங்கே அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு அண்ட் மோனோ ரயிலில் போகலாம் அப்படின்னு சொன்னார். பட் இங்கேருந்து பார்க்கவே சாண்டோசா தெரிஞ்சது. அதனால சரி நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எனிவேஸ் நடந்து போகிறதுல நமக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ இன்னையோட ஸ்டெப்ஸ் கவுண்ட்டை வந்துட்டு கவரும் பண்ணிடுவோம். ஸோ அதனால நம்ம வந்து நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போர்ட் வாக் சாண்டோசாவில் தான் நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இப்படியே நடந்து போனோம் அப்படின்னா நம்ம சாண்டோசாவை ரீச் பண்ணிடுவோம். அண்ட் ரொம்ப பீஸாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நடந்த ஒரு ஃபீலே தெரியல. பிகாஸ் அவ்வளோ ட்ரீஸ் இருந்தது. அண்ட் தென் வந்துட்டு வாக் பண்ணி போகிற இடத்துலலாம் இந்த ஷெல்டர் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. வெரி க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர் வந்துட்டு வேர்ல்டு க்ளீனஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்ட்லேயே சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது வந்து இட் இஸ் ட்ரூன்னு சொல்லலாம். பட் அந்த அளவுக்கு பீப்புள் சப்போர்ட்டும் இருக்குது. அவங்களும் அவ்வளோ க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு கான்செப்ட் இருக்குது இல்லைங்களா. ஸோ அப்படியே நடந்து போயிட்டு ஃபைனலி சாண்டோசா வந்தாச்சு. இங்கே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன். நம்ம கிட்ட இருந்தே இந்த மோனோ ரயில் போகிற இது பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த சாண்டோசா அப்படிங்கிறதுக்கு கீழே ஒரு கேவுக்குள்ளே இருந்து நம்ம ரயில் வருது அப்படிங்கும் போது ரொம்ப அழகாக இருந்தது. அதை நம்ம கிட்ட இருந்து வியூ பண்ணுறது அப்படிங்கிறது அதை விட அழகாக இருந்தது. அண்ட் கீழே வந்து ஒரு குட்டியான பாண்டு, அதுக்குள்ளே ஃபிஷ் போகிறது, எனக்கு அப்படியே இந்த பிளேஸ் பார்க்கவே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கேவுக்குள்ளே இருந்து ட்ரெயின் வெளியே வர்றது நான் இதான் ஃபஸ்ட் டைம் கிட்ட இருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் உங்களுக்கும் இந்த வியூ அப்படியே கேப்சர் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. என்ன மாதிரி நிறையா பேர்த்துக்கு இந்த வியூ பிடிக்கும்னு நம்புகிறேன். அண்ட் என் ஹஸ்பண்ட் கேட்டுட்டு இருந்தார், நீ இதை பார்க்க வந்தியா இல்லை வந்து பீச் பார்க்க வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு அழகான வியூ இருந்தால் நம்ம அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. இவ்வளோ அழகாக இருக்குது ட்ரெயின் அங்கேருந்து உள்ளே இருந்து வெளியே வரும்போது இல்லைங்களா. அண்ட் தென் கீழே போய் ஃபோட்டோஸ் அதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். பட் நாங்கள் போகல. ஸோ இது வந்து நம்ம பேக் சைடில் இருந்து இப்போ யூனிவர்சல் ஸ்டுடியோ தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப அழகாக சீலிங் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் பேக் சைடு ஆஃப் ரெஸ்டாரண்ட். ஸோ முன்னாடி சைடில் இது ஓப்பன்டாக இருக்குது. அண்ட் அப்படியே நடந்து போனோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம யூனிவர்சல் ஸ்டுடியோ வந்துடுவோம். அண்ட் இதே வேலை தான் வந்து கெசினோக்கு போகணும். டெஃபினட்டாக ஒரு நாள் கெசினோ, யூனிவர்சல் ஸ்டுடியோ, கேபிள் கார், ஷேர் கார் அது எல்லாத்துலேயும் போய் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். என்ன மாதிரி நிறையா பேர்த்துக்கு ஆசை இருக்கும் இல்லையா, சிங்கப்பூரில் எப்படி இருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்குறக்கு. டெஃபினட்டாக அதுக்காகவே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் நான் வந்து இந்த யூனிவர்சல் ஸ்டுடியோலாம் வந்துட்டு ஒரு பிக்சர்லேயோ வீடியோவில் தாங்க பார்த்துருக்கேன். பட் நான் இங்கே வருவேன் அப்படின்னு ஒரு நாள் கூட நினச்சதில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். பட் ஃபைனலி நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கும் போது இது ஒரு பிளெஸ்டான ஒரு
இதுன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ அண்ட் நம்ம இப்போ யுனிவர்சல் ஸ்டுடியோ முன்னாடி இருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது. வெரி தேங்க்ஸ் டு மை ஹஸ்பண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இங்கேருந்து சில பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அண்ட் போகும்போது ஒரு சில வால் பெயிண்டிங்ஸ் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதெல்லாமே அப்படியே கேப்சர் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து மோனோ ரயிலில் போகிறோம். ஸோ அந்த மோனோ ரயிலுக்கு வந்துட்டு நம்ம லைனில் தான் நிற்கணும். பிகாஸ் நான் நடந்து வரும்போது நினச்சேன் கூட்டம் எதுவும் இருக்காது போல் அப்படின்ட்டு. பட் இப்போ தாங்க புரியுது, நாங்கள் மட்டும்தான் நடந்து வந்திருக்கோம், நிறைய பேர் மோனோ ரயிலில் தான் வந்திருக்காங்க. ஸோ எல்லா ரஷ்ஷும் இங்கே தான் இருக்குது. அண்ட் இனி பீச்சில் எவ்வளோ ரஷ் இருக்க போகுதுன்னு தெரியல. வாங்க நம்ம போகலாம். அண்ட் அப்படியே அவர் அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருந்தார். ஸோ கெசினோக்கு இங்கே தான் நம்ம வந்துட்டு கவுண்டர் பாயிண்ட் அதெல்லாம் நினைக்கிறேன். ஸோ அப்படியே போய் லைனில் நின்று மோனோ ரயிலுக்கு போக ஆரம்பித்தாச்சு. மோனோ ரயிலுக்கும் செம்ம ரஷ்ன்னு தான் சொல்லணும். ஸோ நம்மள மாதிரி அங்கேருந்து அடுத்த ஸ்டேஷன் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அவங்க எல்லாருமே லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து லிமிட்டட் பீப்புள் அலவுட் அப்படிங்கிறனால லைன் ஃபார்ம் பண்ணி அப்பப்போ தான் அனுப்புகிறாங்க. ஸோ ரொம்ப ரஷ்ஷுன்னு சொல்லலாங்க. அதனால் என்னால் உள்ளே எதுவும் கேப்சர் பண்ண முடியல. வரும்போது நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்து ஃபைனலி நம்ம பீச் ஸ்டேஷன் இறங்கியாச்சு. சூப்பராக வியூ இருந்தது. அண்ட் இங்கே தான் வந்துட்டு செக் பாயிண்ட் ஃபார் கேபிள் கார் அண்ட் சேர் கார் எல்லாமே இங்கே தான் இருந்தது. ஒரு சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் ப்ளேஸாக இருந்தது. ஃபன் ஷாப் இருந்தது, அப்புறம் என்னது டாய்ஸ் ஷாப் இருந்தது, வாட்டர் கேம்ஸ் நிறையா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் இருந்தது. பட் நாங்கள் அன்றைக்கி வீட்டில் இருந்து தான் சாப்பிட்டுட்டு போனோம் அப்படிங்கிறனால எதுவுமே சாப்பிடல. பட் ஒரு நாள் வந்துட்டு இங்கே வந்து எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இன்னொரு விஷயம் நான் ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு. பீச் மாதிரியே எனக்கு ஃபீல் இல்லை. பிகாஸ் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. நீங்களே பார்த்தா தெரியும், ஃப்ளோரில் வந்து ஒரு பேப்பர் பாட்டில் எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு க்ளீனாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருந்தது. அண்ட் பீச் ஃபைனலி வந்துட்டோம். வேவ்ஸ் அந்தளவுக்கு இல்லை. பட் ஆனால் வந்துட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. என்ன சொல்கிறது, ஃபேமிலியோட கிட்ஸ் ப்ளே பண்ணுறது அண்ட் தென் வந்து ஒரு என்கேஜ்டாக இருக்கிறது வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அங்கங்கே வந்துட்டு ஃபேமிலி டைம் மாதிரி அந்த ஷீட்டெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் தென் இந்த பெடல் போட்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எனக்கு ட்ரை பண்ணணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. பட் அன்றைக்கி நாங்கள் எதுவுமே ப்ரிப்பேர்டாக போகல, ஜஸ்ட் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் போயிருந்தோம். அதனால எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் போகும்போது டெஃபினட்டாக வந்து ஒரு பிளான்டாக போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். அண்ட் இது வந்து நம்ம இருக்கிறது வந்துட்டு இந்த ஷட்டில் காரோட ஸ்டேஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம 3 ஷட்டில் காருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், ஷட்டில் காருக்காக. பட் ஆனால் வந்து எல்லாமே ஃபில்டாக வந்தனால சரி இதுக்கு மேலே உட்காந்தோன்னா இங்கேருந்து நம்ம 6 மணிக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ் இல்லைங்க, ஒரு 500 மீட்டர் தான். ஸோ அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் நடந்து போயிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்கைலைனோட அந்த பிளேஸ் அதெல்லாமே பார்த்தோம். ஸோ எல்லாமே ஜஸ்ட் பார்த்து வச்சுட்டு அடுத்த டைம் வரும்போது அப்பப்போ போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அண்ட் இது வந்து நான் திருப்பியும் மோனோ ரயிலில் போயிட்டுருக்கும் போது இந்த வியூ உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். எனக்கு நான் வரும்போது நான் அந்தளவுக்கு பார்க்க முடியல, பிகாஸ் அவ்வளோ ரஷ்ஷு, நான் மிடில் சிக்கிக்கிட்டேன். பட் போகும்போது கண்டிப்பாக நான் வந்து இந்த வியூவை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் ஃபைனலி நான் எங்களுக்கு ஒரு கார்னர் அப்படியே செட் ஆனதுனால அப்படியே உங்களுக்கும் அந்த வியூ எல்லாமே காமிச்சிட்டு இருக்கேன். உண்மையாக சொல்லணுன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஒவ்வொரு டைப் ஆஃப் வியூவாக இருந்தது. அண்ட் பில்டிங்ஸ் ஆகட்டும், ஹோட்டல்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு அவ்வளோ க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஹோட்டல்ஸோட எலிவேஷன் ஆகட்டும் ரொம்ப நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இந்த ஹார்பர் ஃப்ரண்ட்லேருந்து அரவுண்ட் லைக் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்க்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. அண்ட் எல்லாமே அந்தளவுக்கு கனெக்டடாக இருக்குதுன்னு சொல்லலாம். அண்ட் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இந்த 2 கார் மோனோ ரயில்லையும் வந்தாச்சு. அண்ட் டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட யுனிவர்சல் ஸ்டுடியோ நான் ஒரு சீக்கிரமாக போடுறேன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போட்டிருந்த ஷார்ட்ஸ் அதெல்லாமும் போய் பாருங்கள். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்.